தார தர தர தாரோ தார தர தார தாரோ நாராயணர்தானோ தாரோ நல்ல நாராயண வைகுண்டமோ காரணர்தானோ வைகுண்டமோ கைலாசநாத கண்மணியோ செல்வ முதலான சீமானோ சிவ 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 முதலோ அல்லல்லகற்றியே அரசாளும் அரியோன் மிக பெற்ற அரிதானோ தெய்வ பெருமாள் தான் பெற்ற கண்ணோ சீதை மாதுதான் பெற்ற கன்றோ மெய்யன் அரிநாதன் பெற்ற கன்றோ விஷ்ணு மகபரன் பெற்ற கன்றோ ஈசர் மைதுனர் பெற்ற கன்றோ இரவா திருமாது பெற்ற கன்றோ